Hello friends, welcome to my channel. இன்னைக்கு சேனல்ல பார்க்க போறது ஒரு பேக்கிங் வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னால் கரெக்ட் டைமில் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல, எடுத்த ஆர்டர்ஸையும் சரியாக டெலிவர் பண்ண முடியல, கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட்ஸ் வரும் அண்டு பேக்கிங்கும் இனிமேல் கரெக்ட் டைமில் நான் கொடுத்துடுவேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிளான்ட் பாருங்கள், ரெட் பன்னியர், நல்ல ஒரு வெல் ரூட்டட் பிளான்ட்டு, ப்ளஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பட்ஸ் 4 பட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பிளான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், இது வந்துட்டு ஒயிட் பன்னியர், அதுவும் நல்ல வெல் ரூட்டட் பிளான்ட்டு, ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா பட்ஸும் நிறைய இருக்குது, 6 பட்ஸ் கிட்டே இருக்குது. இதான் குட்டி பட்ஸு அண்ட் பெரிய பட்ஸ் எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. தென் பார்த்திங்க அப்படின்னா மேமிலேரியா எல்லோ ஃப்ளவர் கொடுக்கக்கூடிய பால் கேக்டஸில் 2 ரூட்டட் பிளான்ட் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பிளான்ட் ஆஸ் யூஷுவல் காம்ப்ளிமெண்ட்டாக இவங்களுக்கு 2 எடுத்து வச்சுருக்கேன். தென் இது பாருங்கள், இது நெக்ஸ்ட் ஆர்டரு. இதில் வந்து ஃபஸ்ட்டு பிளான்ட் பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட் பிளான்ட்டு வெல் ரூட்டட் பிளான்ட். இது பாருங்கள், மண் விழவே இல்லை, ஃபுல்லாக வேதம் பிடிச்சிட்ருக்கு. ஸோ இந்த பிளான்ட்டு 1 எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் லில்லியில் 3 பல்ப்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் 3 அப்லோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயுமே பாருங்கள், இதில் எக்ஸ்ட்ராவாக சைடில் 2 பல்பு இருக்குது. ஸோ இதில் ஒரு பல்பு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைடில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு பல்பு இருக்குது. ஸோ அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய ஆர்டர் வந்து இவ்வளோ தான். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுக்க போகிறேன். இப்போ தான் நான் வந்து சின்ன சின்ன ஆர்டர்ஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். பெரிய ஆர்டர்லாம் இன்னும் எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய்.